Welcome to Click Info Tamil YouTube channel. Naval Ship Repair Yard NSRY recently announced பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து அப்ரண்டிஸ் ட்ரைனிங்கான அந்த அப்ளிகேஷன் தான் வந்து இன்வைட் பண்ணுறாங்க ஆன்லைனில். இதுக்கு வந்து டோட்டலாக வந்து 240 அப்ரண்டிஸ் பொசிஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க வேரியஸ் ட்ரேட்ஸில். இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஐடிஐ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த நாவல் ஷிப் ரிப்பேர் யார்டில் வந்து 240 வேகன்சி வந்து அக்ராஸ் அதாவது வேரியஸ் ட்ரேடில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து 2 செப்டம்பர்லேருந்து நம்ம வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து ஷார்ட் நோட்டீஸ் தான் வந்து வெளிவந்திருக்கு. கேண்டிடேட் வந்து கம்ப்ளீட்டட் வந்து 10th ஐடிஐ படிச்சிருக்கணும் அல்லது ரிலேவன்ட் ட்ரேடில் வந்து எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐடிஐ குவாலிஃபிகேஷன் வந்து நெசசரி ஸ்கில்ஸாக வந்து சொல்லியிருக்காங்க இதுக்கு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தோம் அப்படின்னா NSRY அப்ரண்டிஸ் ரெக்ரூட்மெண்ட் எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்வியூ மூலயமா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ பண்ணதுக்கப்புறம் வந்து அதை செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னம்னா 2/9/2023 அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகி 2/10/2023 இதுக்கான அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. இதுக்கான ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்தோம் அப்படின்னம்னா நாவல் ஷிப் ரிப்பேர் யார்ட் கொச்சி அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கொச்சியில் வந்து கேட்டிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து இதுக்கான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து எப்போ வெளிவரப்போகுது அப்படின்னா 2 செப்டம்பர் 2023 அந்த இதுலேயும் வந்து அப்புறம் ரோசர் சமைச்சர் இதுலேயும் வந்து அதே டேட்டில் வந்து வெளிவரும் அப்படிங்கிறதான் அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணுவோம். எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து இதுக்கான டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன், ஏஜ் லிமிட், என்ன சேலரி, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதுக்குள்ள அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் 2 செப்டம்பரில் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்ப்போம். அதுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனும் எப்படி அப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. தேங்க்யூ.